ஹரஹர சங்கர ஜெய் ஜெயசங்கர துளசி மகாலட்சுமிக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு செடி அதனால தான் இந்த துளசியை பெருமாளுக்கு பூஜை பண்ண உபயோகப்படுத்துகிறோம் அதனால் எல்லாரும் வீட்டில் துளசி செடியை வச்சு முறையாக பூஜை பண்ணணும் அதுலேயும் கருந்துளசி ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒன்று வீட்டில் இருக்கிற கஷ்டங்கள்லாம் போகணும்னாலோ இல்லை கடன் பிரச்சனையிலேருந்து வெளியில் வரணும்னாலோ கருந்துளசி வளர்த்து பூஜை பண்ணணும் அந்த துளசி எப்படி வளர்றதோ அந்த மாதிரி நம்ம வீடும் வளரும்னு சொல்லிருக்கார் சின்ன வயசில் தொட்டா நிங்கிங்கிற செடியை தொட்டு தொட்டு விளையாடி இருப்போம் ஆனா நமக்கு அதோட மகத்துவம் தெரியாது அது ஒரு தெய்வீகமான மூலிகை பொதுவா கிராமங்கள்ல நீர்நிலைகளுக்கு பக்கத்துல இந்த தொட்டாசுணிங்கி செடியை பார்க்கலாம் இதோட பேருக்கு ஏற்ற மாதிரி இதை தொட்டால் உடனே அதோட இலைகள்லாம் சுருங்கிடும் அதுக்கு காரணம் அதோட தண்டு பகுதியில் இருக்கிற ஒரு விதமான அமிலம் தான் இந்த தொட்டாசு நீங்கி செடிக்கு காந்த சக்தி அதிகம் இது பஞ்சபூதங்களோட சக்தியை அழகா உள்வாங்கிக்கும் இது ஒரு தெய்வீக மூலிகை இந்த தொட்டாசு நீங்கி செடியை கருந்துளசி செடியோட வச்சு நாற்பத்தெட்டு நாள் சுத்த பத்தமாக குளிச்சுட்டு அந்த இலைகளை நம்ம பத்து விரல்களால தொட்டு நம்ம பிரச்சனை எதுவா இருந்தாலும் சொல்லி பிரார்த்தனை பண்ணணும் உள்வாங்கிட்டு மூடிண்டுடும் அதுக்கப்புறம் தன்னோட காந்த சக்தியால வெளியில விடும் நம்மளோட எண்ண அலைகளை இந்த பிரபஞ்சத்துக்கு கொண்டு சேர்க்கிற ஆற்றல் இந்த தொட்டாசு செடிக்கு இருக்கு நம்ம பிரச்சனைகளுக்கு நிச்சயமா தீர்வு கிடைக்கும் நாம உடனே சுருங்குற செடி நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணினதுக்கு அப்புறம் தொட்டு பாருங்க சுருங்காது அவ்வளவு தெய்வீகமான மூலிகை தான் இந்த செடி துளசியோட கணவனான ஜலந்தரன் ஈஸ்வரனை நோக்கி தவம் இருந்து அழியாத வரங்களை பெற்றான் அதுக்கப்புறம் அவன் தேவலோகத்தையே நாசம் பண்ணிட்டு அவனோட கொட்டத்தை அடைக்கிறதுக்காக மகாவிஷ்ணு தந்திரம் பண்ணி அவனோட தலையை வெட்டிடுறார் அந்த தலை துளசியோட மடியில வந்து விழுந்தது துளசி மேல இறக்கப்பட்டு மகாவிஷ்ணு ரெண்டு பேரையும் சக்தி வாய்ந்த மூலிகைகளா மாற்றினார்னு ஒரு கதையே இருக்கு அதனால இந்த கருந்துளசியையும் தொட்டா சிணுங்கியையும் ஒரே தொட்டில வளர்த்து வழிபட்டா பிரிஞ்ச கணவன் மனைவி ஒன்னு சேருவா கடன் பிரச்சனை தீரும் எப்பேற்பட்ட தீராத பிரச்சனையா இருந்தாலும் தீரும்ங்கிறது ஐதீகம் ശ്രീ മഹാപെരിവാ തിരുവടികളെ ശരണം ഹരഹര ശങ്കര ജയ ജയ ശങ്കര കാഞ്ചി ശങ്കര കാമകോട്ടി ശങ്കര